பொதுவா காரை ரிமோட் வச்சு லாக் பண்ணிட்டு உடனே சாவியை வச்சு மேனுவலா அன்லாக் பண்ணோம்னா ஆன்டி தெஃப்ட் அலாரம் ட்ரிகர் ஆகாது. காரை ரிமோட் வச்சு லாக் பண்ணதுக்கு அப்புறம் 30 செகண்ட்ஸ் கழிச்சு தான் ஆன்டி தெஃப்ட் அலாரம் ஆக்டிவேட் ஆகும். இப்ப பாருங்க, காரை லாக் பண்ணிட்டு 30 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்ப சாவியை வச்சு மேனுவலா காரை அன்லாக் பண்ணோம்னா ஆன்டி தெஃப்ட் அலாரம் ட்ரிகர் ஆயிரும். அன்லாக் பட்டனை பிரஸ் பண்ணோம்னா ஆஃப் ஆயிடும். இந்த 30 செகண்ட்ஸ் டிலே டைம் ஃபால்ஸ் அலாரம் ட்ரிகர் ஆகாம இருக்கிறதுக்காக கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி கண்டென்ட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.